வணக்கம். கோவையில் நம்ம கரண்ட்டாக பண்ணிகிட்ருக்க 3 ப்ராஜெக்ட் சைட்க்கும் சைட் விசிட் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் பேரூரில் பண்ணிகிட்ருக்க G+1 ரெசிடென்ஷியல் ஸ்ட்ரக்சருக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் கான்க்ரீட்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நியர்லி லிண்டில் ஸ்டேஜ் வந்து நம்ம பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் டு டெரஸ்க்கான ஸ்டேர் கேஸ் அப் டு லிண்டில் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம்ஸ் ஆஃப் சைஸ் 10/16 ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் வித் அட்டாச்சு பாத் அண்ட் டாய்லெட். க்யூரிங்காக விட்ட தண்ணி சங்கனில் அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் அதுக்கான எந்த ஒரு லீக்கேஜும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அடிஷ்னலாக வி ஆல்சோ ஹேவ் அ லிவிங் ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூமே 10/16 சைஸில் வித் அட்டாச்சு பாத் டாய்லெட் நம்ம கொடுத்துருக்கோம். அடிஷன் டு திஸ் வி டூ ஹேவ் அ பால்கனி ஸ்பேஸ் ஹியர் அட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். தென் விலாங்குறிச்சியில் நம்ம பண்ணிகிட்ருக்க 3 BHK ப்ராஜெக்டோட சைட் விசிட் போயிருந்தோம். இங்கே அப் டு லிண்டில் ஸ்டேஜ் நம்ம பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சென்ட்ரிங் ஸ்டேஜ்க்கான ஆக்டிவிட்டீஸ் கேரி அவுட் பண்ணிகிட்ருக்கோம். எபோவ் பேஸ்மெண்ட் பிளானில் ஒரு சின்ன கரெக்ஷன். செகண்டரி பெட்ரூம்க்கான டோர் இந்த சைடு இருந்து நம்ம சவுத் ஃபேஸிங்கில் மாற்றி கொடுத்தோம். அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்டேர் கேஸில் வர வேஸ்ட் ஸ்லாப் அந்த டோர் ஃப்ரேமில் கட் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு கால்குலேஷன் பண்ணி நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி அங்கே மார்க்கிங் மேக் அவுட் பண்ணி கொடுத்துட்டோம். தென் நியர்பை சைட் ஓனர் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுனால அவங்க வீட்டுக்குள்ளே டஸ்ட் வந்து அதிகமாக வருதுனாரு. ஸோ அவங்களுக்காகவும் அவங்களோட பாதுகாப்புக்காகவும் க்ரீன் நெட் போட்டு கவர் பண்ணி கொடுத்துட்டோம். தென் கீரநத்தமில் நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்க சில்க் ப்ளஸ் 2 ஃப்ளோர்ஸ் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் சைட்டுக்கு போயிருந்தோம். அங்கே எக்ஸ்கவேஷன் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அந்த 1 லேயர் ஆஃப் எம்சான் ஃபில்லிங் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் PCC போட்டு ஃபர்தர் ஒர்க்ஸ் நம்ம இனிஷியேட் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.